ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நம்ம சேனலில் ட்ராவல் ரிலேட்டட் அப்புறம் பைக் மாடிஃபிகேஷன் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் போடுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே வர கண்டென்ட்லாம் நல்லாயிருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன பிளான்னா, இன்றைக்கி ஒரு 2 இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு பக்காசுரன் மலைம்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பக்காசுரன் மலை ஒரு குன்னூர்லேருந்து உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். 15 to 18 கிலோமீட்டர்ஸ்குள்ளே வந்துடும் பக்காசுரன் மலை. ஸோ அதுக்கப்புறம் காட்டேரி ஃபால்ஸ். உங்களுக்கு மேக்ஸிமம் காட்டேரி ஃபால்ஸ் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே நீங்கள் பார்த்துருந்தாலும் அந்த ஃபுல் வியூ பார்த்துருக்க முடியாது, லாங் சைட்லேருந்து தான் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வாட்டி அதோட அடிவாரம் கீழே போகிறோம், கீழே வரைக்கும். ஸோ அந்த வியூ உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் இப்போது மார்னிங் 9 o'clock. சேம் அதே மாதிரி சீக்கிரம் போகணுன்னு பிளான் பண்ணல, லேட் ஆயிடுச்சு. என்ன தெரியல, எப்படி தான் லேட் ஆகிடுது, சாப்பிட்டு பண்ணி கிளம்புறது லேட் ஆகிடுச்சு. ஸோ லைட்டாக மழை அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. மழை அடிக்கக்கூடாதுன்னு தான் வேண்டிகிட்டு இருக்கேன். அது இல்லாமல் அந்த நம்ம போகிற இடத்துல மிஸ்ட் இருந்தால் வியூ தெரியாது, அது ஒரு பயம் வேறு. கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால ஸோ கடவுள் மேலே பாரத்தை போட்டு போக வேண்டியது தான். அதுக்கப்புறம் காலையில் 500 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிருக்கேன். பத்தாதுன்னு நினைக்கிறேன், 600 ரூபாய்க்கு அடிச்சிருந்துருக்கணும். பரவாயில்ல, ட்ரை பண்ணி பார்ப்போம். 500 ரூபாய்க்கு போயிட்டு வரதா இல்லையான்னு ட்ரை பண்ணலாம் தான். ஆஃப் டேங்க் தான் இருக்குது. நம்ம வண்டி பற்றி தெரியும், மைலேஜ் ரொம்ப கம்மி தான். ஸோ பார்ப்போம். இப்போ காரமடை கிட்ட வந்திருக்கேன். இன்னும் அவ்வளோதான், காரமடை கிட்ட வந்துட்டேன். ஸோ அது இல்லாமல் நிறைய கண்டென்ட் போடலாம். பட் என்னென்னா, இப்போது இந்த GoPro என்கிட்ட ஒரு பேட்டரி தான் இருக்குது. இன்னொரு ஸ்பேர் பேட்டரி கிடைக்க மாட்டேங்குது. எங்கே கேட்டாலும் தம்பி அவுட் ஆஃப் ஸ்டாக்குங்கிறாங்க. ஸோ ஒரு பேட்டரி தான் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது, ஒரு பேட்டரி வச்சு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு ஊட்டி அடிவாரக்கிட்ட போய் அங்கே போய் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த கீழே பைக்குக்கு 10 rupees or 20 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. எவ்வளோன்னு தெரில, என்கிட்ட கேட்கல. ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ ஃபஸ்ட் ஏர்பின் பண்ணிட்டேன் ஊட்டிக்கு போகிறேன்னே ஒரு சந்தோஷம்தான். ஸோ இதுதான் நேட்டிவ் தான், சரி போகிறதே ஒரு சந்தோஷம்தான். ஸோ இங்கேன்னு பக்காசுரன் மலை இங்கேன்னு ஒரு 25 kilometers இருக்கும். ஸோ அப்புறம் செக் போஸ்ட் வேறு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இபாஸ் கேட்பாங்க. நான் இபாஸ் போட்டேன். ஸோ இவங்களுக்கு இபாஸ் இப்போ தேவை, ரிஜிஸ்ட்ரேஷன் தான். ஸோ என்ட்ரி கூட போட தேவைன்னு தான் நினைக்கிறேன். சும்மா காமிச்சா போதும். ஸோ உங்களுக்கு அந்த மேலே செக் போஸ்ட் கிட்டே போய்ட்டு சொல்கிறேன் என்ன இதுன்னு. ஸோ பார்ப்போம். ஸோ செக் போஸ்ட் கிட்ட வந்துட்டேன். இவ்வளோ நேரம் கேமரா ஆஃபில் தான் இருந்துச்சு. சரி, செக் போஸ்ட் 10 மணி இப்போ தான் ஆன் பண்ணேன். ஸோ வாங்க என்ன எது கேட்குறாங்கன்னு பார்த்து சொல்கிறேன். கண்டிப்பாக இபாஸ் மஸ்ட்டு. ஸோ இங்கேயே உர கட்ட சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும், இபாஸ் என்ட்ரி கூட போட தேவையில்ல. அந்த இபாஸ் கூட இல்லை, அது ரிஜிஸ்ட்ரேஷன் தான். அது நீங்கள் காமிச்சிட்டா போதும். பர்லியார் வந்துட்டோம். பர்லியார் செக் போஸ்ட் வந்தாலே பர்லியார் தான். இபாஸ் காமிச்சா போதும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஜங்ஷன் கிட்டே போய் காட்டுறேன். ஸோ எந்த பக்கம் போகணுன்னு. ஸோ நீங்களும் பக்காசுரன் மலை போகிற மாதிரி இருந்தால் போங்க, வியூ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு வர்த்தாகன்னு நான் சொல்கிறேன். அப்புறம் மாதிரி ஒரு 390 ஒரு போகிறார். ஸோ நம்ம காட்டேரி ஜங்ஷன் கிட்டே வந்தாச்சு. ஸோ இந்த காட்டேரி ஜங்ஷனில் நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். ஸோ நம்ம ஆஸ் யூஷுவல் யூட்டன் இங்கே நடித்தோன்னா நம்ம குன்னூர் ஊட்டி போகலாம். ஸோ நேராக நம்ம குந்தா அந்த சைடு போய்க்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பக்காசுரன் மலை 10 kilometersன்னு போட்டிருக்கு. கண்டிப்பாக 10 இருக்காது, ஒரு 12-13 இருக்கும். ஸோ போர்டில் பாதி இருக்கிறது போய் தான் போர்டில். ஸோ கூகுள் மேப் நம்ப முடியாது. ஸோ 10-13 kilometers இருக்கும். ஸோ ஆக்சுவலி இங்கே இந்த நான் சொன்னல, இந்த லெஃப்ட் சைடு அதுதான் பக்காசுரன் மலைன்னு நினைக்கிறேன். அது போனால் தான் தெரியும். ஸோ இங்கே ரைட் சைடு குந்தா அந்த இதுக்கு போகலாம். ஸோ லெஃப்ட் வந்து நம்ம ஹுலிக்கல்னு ஒரு வில்லேஜ் இருக்குது அங்கே. அதுக்கப்புறம் பக்காசுரன் மலை போகலாம். ஸோ நம்ம லெஃப்ட் கீழே தான் போகணும். ஸோ உங்களுக்கு நல்லா வியூ பாயிண்ட் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி ஆட் பண்ணுறேன் இதில். இல்லை நான் மேக்ஸிமம் கேமராலே கவர் பண்ண பார்க்குறேன். ஸோ நானும் ஊட்டியில் தான் இருக்கேன், இந்த சைடு தான் போவேன். பட் ஆனால் இங்கே உளிக்கல் அப்புறம் இந்த பக்காசுரன் மலைக்கு தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இது வரைக்கும் போனதே கிடையாது. ஸோ இன்னும் கொஞ்சம் போய் பார்த்தா தான் வியூ எப்போ இருக்குதுன்னு தெரியும். ஸோ வாங்க போக காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல ஒரு நல்ல வியூ பாயிண்ட் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா லெஃப்ட் சைடு கொஞ்சம் வியூ தெரியுது. ஸோ நம்ம வந்த வழியும் இங்கே தெரியுது. ஸோ மேக்ஸிமம் முடிஞ்சு நிப்பாட்டி ரெக்கார்ட் பண்ண பார்க்குறேன். கொஞ்சம் மிஸ்ட்டு தான், பட் ஒரு ட்ரை கொடுத்து பார்ப்போம். வியூ நல்லா தான் இருக்குது. அந்த டீ எஸ்டேட் உங்களுக்கு அந்த வியூ தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ரைட்டில் சூப்பராக இருக்குது. இருங்க ரெக்கார்ட் பண்ணி காட்டுறேன்.
ஸோ எனக்கு இங்கேருந்து இன்னும் 6 கிலோமீட்டர்ஸ் காட்டுது பக்காசுரன் மலைக்கு கூகுள் மேப்பில். அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. ஸோ உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பிளான்டேஷன் சூப்பராக இருக்குது, பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். கரெக்டாக ஈவனாக இருக்குது. ஸோ மிஸ்ட்டுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் ஊட்டியில் ஃபுல்லாக டீ பிளான்டேஷன், அதுக்கப்புறம் பைன் ட்ரீ தான். ஸோ இதுக்கப்புறம் போக போக மிஸ்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த வியூவை கவர் பண்ணுறேன். இந்த இடத்துல ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். எனக்கு இப்போவே லைட்டாக பயமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். நல்லா குளுன்னு இருக்குது. ஸோ எனக்கு இன்னொரு பயம் என்னென்னா ஃபுல்லாக மிஸ்ட்டு, பக்காசுரன் மலையில் வியூ தெரியாமல் போயிடும்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. லைட்டாக வெயிலும் மிஸ்ட்டும் கலந்த கலவையாக இருக்குது. ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்குது. செக் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்பப்போ. ஒரே பேட்டரிக்கு நல்லா எப்போ டவுனாகவும் தெரில. ஸோ உங்களுக்கு பிளான்டேஷன்லாம் சூப்பராக இருக்குது. கரெக்டாக ஈவனாக இருக்கேப்பா. ஸோ அட்லாஸ்ட் ஒரு வழியாக பக்காசுரன் மலைக்கு வந்துட்டோம். ஒரு சின்ன சந்தோஷம், ஒரு புது இடத்த பார்க்க போகிறோன்னு. அந்த ட்ராவல் பண்ணுறதே சந்தோஷம் தானே. ஸோ கொஞ்சம் வண்டி நிற்கிது, ஆட்கள் இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ கீழே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ இது வண்டி இருக்குது, சரியான குழி. ஸோ இந்த லெஃப்டில் இருந்தால் போகணுன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்கக்கிட்ட கேட்டு பார்ப்போம் என்ன ஏது எப்படி போகணுன்னு. ஸோ கேட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய்க்கலாம். ஸோ அந்த லெஃப்ட் வழியாக தான் நடந்து வரணும். அந்த வழியாக தான் அது ஒருத்தரும் கிடையாது. நான் ஒருத்தன் தான் நினைக்கிறேன் இந்த ஏரியாலேயே. ஸோ போவோம். வியூ நல்லா இருக்குது பார்க்க. சரியான மிஸ்ட்டு, கேமராவில் தெரியுதான்னு தெரில, பட் சரியான மிஸ்ட்டு. ஸோ இதுதான் வியூ பாயிண்ட்டு. வியூ எங்கேயா? வியூவை காணோம், வெறும் மிஸ்டாக தான் இருக்குது வியூ இல்லை. ஸோ நம்ம பேட் லக், வியூ தெரியல. நான் வேணால் கொஞ்ச நேரம் இருந்து பார்க்குறேன் வியூ தெரியுதானு. கொஞ்சம் சன் வந்தால் தான் கிளியர் ஆகும் உங்களுக்கு மிஸ். ஆனால் எனக்கு வியூ தெரியல, ஒன்று மட்டும் தெரியுது, நல்ல ஆழம். கொஞ்சம் தள்ளியே நிற்கணும்னு மட்டும் தெரியுது. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பள்ளி மாதிரி என்னமோ ஓடுது. ஸோ போதும்னு நினைக்கிறேன், கிளம்பிடலாம். நல்ல ஆழம்தான், கிளம்பிடலான்னு நினைக்கிறேன். யாரும் இல்லை, நான் இருப்பாங்கன்னு நினச்சி எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தால் யாரும் இல்லை. ஸோ போதும், கிளம்பிடலாம். ஸோ அந்த இடத்துல நான் கிளம்பிட்டேன். இங்கே ஒரு 1/2 hour வெயிட் பண்ணியிருப்பேன் மிஸ்ட்டு கிளியர் ஆகும்னு. பட் கிளியர் ஆகலை, இன்னும் மிஸ்ட்டு எச்சாக தான் ஆச்சு. ஸோ கிளம்பிட்டேன். ஆக்சுவலி அந்த வியூ பாயிண்டில் யாருமே இல்லை, நான் ஒருத்தன் தான் இருந்தேன். பட் வண்டியெலாம் இருக்குது, பட் எங்கள் ஏரியாக்காரங்க வண்டின்னு நினைக்கிறேன். யாருமே கிடையாது வியூ பாயிண்டில். ஸோ ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா வியூ தெரியல, பட் அந்த ஃபால்ஸு சவுண்டு, அப்புறம் அந்த வண்டி சவுண்டு அதெல்லாம் கொஞ்சம் கேட்குதுங்க. பட் அங்கே வியூ தெரியல, ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். அது கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. வியூ இவ்வளோ தூரம் வந்ததுக்கு வியூ தெரிஞ்சிருந்துருக்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். ஃபுல்லாக மிஸ்ட்டு தான், இன்னும் மிஸ்ட்டு தான். ஸோ இது இல்லாமல் ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கும். நான் ஆக்சுவலி என்ன நினச்சேன், அந்த நடந்து போகிற வழியில் சரி வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம், ஒரு ஆஃப் ரோடிங் மாதிரி நல்லா த்ரில்லிங்காக இருக்கும்னு நினச்சேன். வண்டி மட்டும் எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா மறுபடியும் கண்டிப்பாக மேலே ஏற்றிருக்கவே முடியாது. நல்ல வேலை நடந்து போனேன். அது ஒரு சம்பவம் நடந்திருக்கும். பட் பரவாயில்ல, நடந்து போயிட்டேன் உஷாராக. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.